அந்த இயற்கை விவசாயத்து மேலே நாட்டம் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம், ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் கூட. 100 ஏக்கருக்கு மேலே நிலம் இருக்குது. ஆனால் நம்ம அதை குத்தகைக்கும் தரிசாக தான் கடந்தது. ஸோ அதில் இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கான ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் தான் அதுக்கு காரணம். ஸோ அதனுடைய மனைவி சொல்லுவாங்க எப்படி இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ளே வந்தோம் அப்படிங்கிறத பற்றி. வணக்கம், என் பேர் கவிதா பதுமை செல்வன். நாங்கள் 2015 வீட்டில் நாங்கள் மாப்பிள்ளை சம்பா ரைஸ் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதில் எங்கள் சாருக்கு, தம்பிக்கு எல்லாருக்குமே கால் கையெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருந்தது. அது கால்சியம் பற்றாக்குறையாக இருந்தது. அதனால மாப்பிள்ளை சம்பா நாங்கள் வீட்டிலேயே யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதனால நாங்க கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இயற்கை விவசாயத்தினால எங்க ஃபார்மிங்ல பண்ண ஆரம்பிச்சோம். பண்ணி 2021 நாங்க ஒரு ரீட்டைல் ஷாப் ஆரம்பிச்சு இப்ப ரன் பண்ணிட்டு இருக்கோம். நல்லபடியா போயிட்டு இருக்கு. நண்பன் ஃபார்மசியினுடைய நோக்கமும் லட்சியமும் என்ன அப்படின்னா, உணவை வெகுஜன மக்களுக்கு மருந்தை எப்படி கொடுக்கறதுங்கிறதா எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் நண்பன் ஃபார்மசி உணவே மருந்து அப்படிங்கிறத ஒரு தாரக மந்திரமாக வச்சு செயல்படுறோம். மகிழ்ச்சி.